Hello everyone, இன்னைக்கு இம்பாக்ட் ஆஃப் நேச்சர் அண்ட் நர்ச்சர் ஆஃப் த சைல்டு டெவலப்மெண்ட் பார்த்துடலாம். ஃபஸ்ட் இம்பாக்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நேச்சர் அண்ட் நர்ச்சர்னா என்னென்னு பார்த்துடலாம். நேச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க எழுந்த உடனே எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நேச்சுரலாகவே அவங்க வந்து திரும்புவாங்க, அதுக்கப்புறம் தவழ்ந்து போக ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் நடந்து போவாங்க, அதுக்கப்புறம் ஓடி விளையாடுவாங்க. இந்த மாதிரி நேச்சுரலாகவே வந்து அவங்க டெவலப் ஆக்குறது. நர்ச்சர் ஆஃப் த டெவலப்மெண்ட் அப்படின்னா என்னென்னா, அவங்க ஸ்கூல்ஸ்க்கு வந்து கற்றுக்கிறது, அவங்க வெளியில் அந்த என்விரான்மெண்ட்டில் நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவங்க ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது வந்து நர்ச்சர் ஆஃப் த சைல்டு டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இம்பாக்ட் இதில் இருக்க இம்பாக்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். டெவலப்மெண்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டினியூஸ் த்ரூ அவுட் த லைஃப் ஸ்பேன். It has been described as a lifelong process of gains and losses. In past, heredity and environment factors were considered to be black and white or operating separating each other. டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு லைஃப் ஃபுல்லாகவே நம்ம லைஃப் ஸ்பேனில் ஃபுல்லாகவே கண்டினியூஸ் ஆகிக்கிட்டே இருக்க ஒரு ப்ராசஸ். இது எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் வந்து ஒரு நல்லதுமே இருக்கும், ஒரு கெட்டதுமே இருக்கும். இட் ஹேஸ் கெயின்ஸ் அண்ட் லாஸஸ். இல்லை நமக்கு வந்து கெயின்ஸுமே கிடைக்கும், அதே மாதிரி அட் த டைமில் லாஸஸுமே நமக்கு ஆகும். முன்னாடியெல்லாம் வந்து இந்த ஹெரிடிட்டி அண்ட் டெவலப்மெண்ட் ஃபேக்டர் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒன்றுமே தனித்தனியாக இருக்கும். இட் வாஸ் ஒன் ஆர் அதர், நேச்சர் ஆர் நர்ச்சர். எப்படி இருக்கும்னா, ஒன்று நேச்சராக இருக்கும், இன்னொன்று நர்ச்சர் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அப்படின்ற மாதிரி தான் நிறைய ஒரு டாபிக்ஸ், ஒரு விவாதங்கள்லாம் போயிட்டு இருந்தது. திஸ் லீட் டு வெரி ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ் அபவுட் விச் வேர் மோர் இம்பார்ட்டன்ட். இதனாலே நிறைய ஒரு ஹீட்டடான ஆர்கியூமெண்ட்ஸ் போத் சைட்ஸ்லுமே, அதாவது நேச்சருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கள்ட்டும் சரி, நர்ச்சருக்கு சப்போர்ட் பண்ணவங்கள்ட்டும் சரி, ஒரு நல்ல ஹீட்டடான ஆர்குமெண்ட்ஸ் இதனால் வந்துட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நேச்சரும் சரி, ஒரு ஹெரிடிட்டி, ஒரு குழந்தை வளர்கிறதுக்கு அதோட ஹெரிடிட்டியும் சரி, அதோட என்விரான்மெண்ட், சொசைட்டியுமே சரி, ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஸோ டுடே இட் இஸ் ஜெனரலி அக்ரீட் தட் ஹெரிடிட்டி அண்ட் என்விரான்மெண்ட் ஆர் போத் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் அண்ட் டெவலப்மெண்ட் காம்பினேஷன் ஆஃப் போத். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டுமே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. எ சைல்ட்ஸ் ஜெனட்டிக் மேக்கப் டிட்டர்மைன்ஸ் இட்ஸ் டெவலப்மெண்ட் potential, but reaching that potential is very much depend on an environment in which the child grows up. அதாவது ஒரு சைல்டோட ஜெனட்டிக் மேக்கப் தான் வந்துட்டு அந்த டெவலப்மெண்ட்டை வந்து டிட்டர்மைன் பண்ணுது. இப்போ ஒரு குழந்தை வந்து அவங்களோட அம்மா அப்பா கிட்ட வந்து நல்லா ஃபுட்பால் விளையாடுறாங்க அப்படின்னா அந்த ஜீன் வந்து அந்த குழந்தைகிட்ட இருக்கும். ஆனால் அந்த ஜீன் மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தா பத்தாது. அது வந்து என்விரான்மெண்டல் டிபெண்ட் பண்ணியிருக்கும். கூட இருக்கவங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்க அதுக்கு விளையாண்டு பார்க்கணும். அப்போ தான் வந்து அந்த ஜீன் வந்து நமக்கு டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ ரெண்டுமே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. இன் அடிஷன், environmental factors can influence biological change. This idea that heredity and environmental factor continually interact to influence development stage is known as interactional approach. அதாவது இந்த ஐடியா, அதாவது ஹெரிடிட்டியும் சரி, என்விரான்மெண்டலுமே சரி, ரெண்டுமே சேர்ந்து ஒரு கான்ட்ராக்டலாக ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுற ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் டெவலப் பண்ணுறது தான் நம்ம வந்து இன்ட்ராக்ஷனஸ்ட் அப்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லா வந்து அவங்களோட ஜெனட்டிக்கலாக அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தில் வந்து டேலண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு என்விரான்மெண்ட்டுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் அந்த டேலண்ட்டை டெவலப் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி இருந்தால் தான் ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட்றது கிடைக்கும். நேச்சர் விசஸ் நர்ச்சர். நேச்சர் அண்ட் நர்ச்சர் இது ரெண்டுமே வந்து ஒரு ஃபிசியாலஜிக்கல் டேம். இது வந்து ஹெரிடிட்டியா என்விரான்மெண்ட்டா அப்படின்றத வந்துட்டு சொல்கிறது. இது ரெண்டுமே மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒரு ஃபிசியாலஜிக்கல் டேம். ஏன்னா இதில் தான் பிஹேவியரும் சரி, இன்டெலிஜென்ஸும் சரி, பர்சனாலிட்டி சரி, எல்லாமே இதனால தான் டெவலப் ஆகுறது. இன் நேச்சர் விசஸ் நர்ச்சர் டிபேட், நேச்சர் அப்படிங்கிறது ரெஃபர்ஸ் டு இண்டிவிஜுவல் இன்னேட்ஸ் குவாலிட்டி. நேச்சர் அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவலான இன்னேட் குவாலிட்டியை வந்துட்டு நமக்கு ரெஃபர் பண்ணுறது. அதே மாதிரி நர்ச்சர் அப்படிங்கிறது ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொல்கிறது. அவங்க எப்படி கற்றுக்குறாங்க, எப்படி போகிறாங்க அப்படின்ற ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறது. த கொஷின் ஆஃப் வெதர் சைல்ட்ஸ் டெவலப்மெண்ட் இஸ் மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பை ஜெனட்டிக் ஆர் என்விரான்மெண்ட். அதாவது ஒரு மரபு தான் அந்த குழந்தையோட டெவலப்மெண்ட்டை முடிவு பண்ணுதா, இல்லை அவங்களோட நர்ச்சர் அதாவது என்விரான்மெண்ட் சூழ்நிலை வந்து அந்த குழந்தையோட வளர்ச்சியை முடிவு பண்ணுது அப்படிங்கிறது தான் இங்கே கொஷினே. இதுக்கு வந்து நிறையா ஒரு ரிசர்ச்சர்ஸ் நிறையா வந்து தியரி செய்திருக்காங்க. அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஜான் லூக்கோட வருஷம் என்னென்னா 1632 1704 வரைக்குமே இவரோட வருஷம். இவர் வந்து எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, சைல்டை வந்து டேபுலர் ராசா அப்படின்னு சொல்லிட்டு டிட்டர்மைன் பண்ணுறாரு. டேபுலர் ராசா அப்படின்னா என்னென்னா பிளாங்க் ஸ்டேட். டேபுலர் ராசா அப்படிங்கிறது சொல்கிறாரு. சைல்டு வந்து ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒரு வெறும் பலகை கிடையாது, ஒரு எம்டி ஸ்லேட் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட ஐடியா படி சைல்டு வந்து ஒரு எதுலையுமே இல்லாத ஒரு
எதுலுமே இல்லாத ஒரு இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. த சைல்ட் பிகின்ஸ் அஸ் நத்திங் அட் ஆல். எதுவுமே இல்லாமல் ஒரு எம்டி ஸ்லேட்டாக தான் அவங்களோட லைஃப்ன்றது ஸ்டார்ட் ஆகுது. அவங்களோட கேரக்டர் அப்படிங்கிறது நம்ம அதுக்கப்புறம் இங்கே வளர்ந்து அது அவங்களுக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து கிடைக்கிறது தான் அவங்களோட கேரக்டர். So, their character are shaped entirely by experience. Locke saw parents as rational tutors who can mold the children in any way they wish through careful instruction, effective example and reward for good behavior. இவர் லாக் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பேரண்ட்ஸ் தான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு டீச்சர், பேரண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டீச்சர் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க நினச்சா அந்த குழந்தைய எப்படி வேணால் வடிவமைக்கலான்னு சொல்கிறாரு. எப்படின்னா ஒரு கேர்ஃபுல்லான ஒரு இன்ட்ராக்ஷன் கொடுக்கலாம், ஒரு நல்ல எஃபெக்ட், ஒரு நல்ல எடுத்துக்காட்டை கொடுத்து அவங்கள வளர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட பிஹேவியரை பொறுத்து அவங்களுக்கு நல்லா வந்து ஒரு கிஃப்ட்ஸ்லாம் கொடுக்கலாம். லாக் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கண்டினியூஸ் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அடல்ட் லைக் பிஹேவியர் ஆர் கிராஜுவலி பில்ட் அப் த்ரூ த வார்ம் கன்சிஸ்டன்ட் டீச்சிங் ஆஃப் பேரண்ட்ஸ். ஹிஸ் வியூ ஆஃப் சைல்ட் அஸ் tabula rasa lead him to champion nurture the power of environmental to shape the children. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த எம்டி ஸ்லேட் மாதிரி இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து நல்லா வந்து ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஜீன் ஜேக்கஸ் ரோசன். இவரோட வருஷம் என்ன அப்படின்னா 1712 இருந்து 1778 வரைக்கும். ஜீன் ஜேக்கஸ் ரோசோரோட வருஷம் என்னென்னா 1712 1778 வரைக்கும். இவர் வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, சைல்டு வந்து ஒரு எம்டி ஸ்லேட் கிடையாது, அவங்க ஒரு எம்டி கண்டெய்னர்ஸும் கிடையாது. ஃபஸ்ட்டு இவர் என்ன சொல்கிறாரு, ஜான் லூக் என்ன சொல்லுவார்னா, அவங்க ஒரு எம்டி ஸ்லேட் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இந்த ஜீன் ரூசோ என்ன சொல்லுவார்னா, அவங்க எம்டி ஸ்லேட் கிடையாது, அவங்க வந்து ஒரு எம்டி கண்டெய்னரும் கிடையாது, அதில் வந்து அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம கொட்டி வைக்கிறது. அவங்க என்ன சொல்கிறாரு அப்படின்னா, instead they are noble savages naturally endowed with sense of right and wrong and innate plan for all orderly healthy growth. இவர் என்ன சொல்கிறாருன்னா, பெரியவங்க சொல்கிறது அப்படியே கேட்டு நடக்கிறதுக்கு வந்து சைல்டு வந்து ஒரு எம்டி ஸ்லேட் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதில் எழுதிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு எம்டி ஸ்லேட்டோ ஒரு வெறும் பாத்திரமோ கிடையாது. அவங்களுக்கு தெரியும் அவங்க பண்ணுறது எது கரெக்டு எது தப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களோட இன்னட் பிளானை அவங்க க்ரோத் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறாரு. இட் வாஸ் சைல்ட் சென்டர்ட் ஃபிலாசபி இன் விச் அடல்ட் ஷுட் பி ரெஸ்பெக்டிவ் டு த சைல்ட்ஸ் நீட்ஸ் அண்ட் ஈச் ஆஃப் த ஃபோர் ஸ்டேஜஸ். அப்போ பெரியவங்களோட வேலை என்ன அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு தேவையான நீட்ஸை கொடுக்குறது. அவங்களோட இன்ஃபான்சி ஸ்டேஜில் இருக்கட்டும், சைல்ட்ஹுட் ஸ்டேஜில் இருக்கட்டும், லேட் சைல்ட்ஹுட்டில் இருக்கட்டும், அடாலசன்ஸில் இருக்கட்டும், அந்த 4 ஸ்டேஜஸ்லேயுமே இதுதான் 4 ஸ்டேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 4 ஸ்டேஜஸ்லையுமே பெரியவங்களோட வேலை என்ன அப்படின்னா, அந்த குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு நீடை மட்டும் கொடுக்கறது தான் சைல்டு டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ரோஸோட ஃபிலாசபி எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, 2 கான்செப்டில் அவர் சொல்லுவார். ஒன்று என்னென்னா ஸ்டேஜ், இன்னொன்று மெச்சுரேஷன். ரெண்டுமே சேர்ந்து தான் வந்துட்டு ஒரு அவளோட இன்ஃப்ளூயன்ஷியல் கான்செப்ட்ஸ்ன்றது. இந்த மெச்சுரேஷன் அப்படிங்கிறது ஜெனட்டிக்கலாக கிடைக்கிறது. அதே மாதிரி நேச்சர் வந்து கொடுக்குறது. ஜெனட்டிக்கலாக ஒரு குழந்தைக்கு வந்து மெச்சூரிட்டி அப்படிங்கிறது டிட்டர்மைண்ட் ஆகி நேச்சரால் வளருது. ரோசா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரோசா எப்படி குழந்தைங்களை பார்க்குறாரு அப்படின்னா, ரோசா சா சில்ட்ரன் அஸ் டிட்டர்மினிங் தேர் ஓன் டெஸ்டினிட்டி. அவங்களே வந்து அவங்களோட விதிகளை எழுதிக்கிறவங்கள தான் வந்து ரோசா அப்படின்றவர் பார்க்குறாரு. ஹி வியூ டெவலப்மெண்ட் அஸ் டிஸ்கண்டினியூஸ் ஸ்டேஜ் வைஸ் ப்ராசஸ் தட் ஃபாலோஸ் அ சிங்கிள் அன்ஃபைடு கோர்ஸ் மேப்டு அவுட் பை நேச்சர். இவர் வந்து எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அந்த சைல்டு டெவலப்மெண்ட் வந்து ஒரு டிஸ்கண்டினியூஸ் ப்ராசஸ், அது வந்து ஒரு காலத்துலேயும் ஒரு மாதிரி இருக்க ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து நேச்சுரலாக மேப் அவுட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதுதான் இன்றைக்கி நேச்சர் அண்ட் நர்ச்சர் ஆஃப் த சைல்டு டெவலப்மெண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.